நம்ம கூட இன்னைக்கு MT-03 ஒரு அல்டிமேட் பீஸ்ட்னு சொல்லலாம் இன்ஜின் வைஸ். MT த மாஸ்டர் ஆஃப் டார்க். இந்த டெரிவேஷனே MT-01, MT-09, MT-7 இந்த MTயோட ஃபேமிலியிலேருந்து MT-15 ஆல்ரெடி இந்தியாவுக்கு வந்தது. நம்மளுக்கு எல்லாருக்குமே எந்த லெவலில் அதோட ரைடிங் குவாலிட்டி இருக்குதுன்னு நமக்கு தெரியும். பிகாஸ் த Yamaha இன்ஜின் வைஸ் எல்லாமே குவாலிட்டியாக பில்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி MT-03 வந்தப்போ நம்மளோட பெர்ஸ்பெக்ஷன் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஆங்கிளில் போச்சு. ஏன்னா Yamaha R3 நேக்கடாக பார்க்குற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்குது. டெஃபினெட்லி Yamaha R3யோட பவரை டெலிவர் பண்ணுன்றது தெரியும். பட் MT-03க்கான ரைட் குவாலிட்டி இருக்குமான்றது எல்லாருக்குமே கொஷினாக இருந்தது. அதே கொஷின் தான் எனக்கும் லான்ச் ஆனப்போ இருந்தது அன்டில் ட்ரைவ் பண்ணுற வரைக்கும். ஸோ ஒன்ஸ் நான் இதை ட்ரைவ் பண்ணதுக்கப்புறம் என்னோடய பெர்ஸ்பெக்ஷன் கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆச்சு. ஸோ அதை பற்றி தான் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். This is Sai from bikerzmodule. So MT-03 coming from headlight. MT-15 resemblance, MT-09, MT-07 எல்லாமே ஆல்மோஸ்ட் எல்லாம் அந்த பிளாட்ஃபார்மில் இருக்கிறது எல்லாத்துக்குமே ஒரே டைப் ஆஃப் ஹெட்லைட் தான் கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ப்ரைசிங் மட்டும் தான் எனக்கு தெரிஞ்சு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் ஆஸ் யூஷுவல் MT-15 இருக்கிற மாதிரி தான் ஃப்ரண்ட் LED ப்ரொஜெக்டர், அப்புறம் ஒரு ஷார்ப்பான DRLs வந்து ஆட் பண்ணியிருக்காங்க அண்ட் USD ஃபோக்ஸ். அதுக்கப்புறம் Yamaha R3யோட டெயில் செக்ஷனை அப்படியே எடுத்திருக்காங்க ஃப்ரம் சீட். அப்படியே R3யோட டெயில் செக்ஷன்ஸ். பட் என்ன ஒரு சின்ன இது அப்படின்னா எல்இடிக்கு கன்வெர்ட் ஆகிட்டாங்க கம்ப்ளீட்டாக. எல்இடிக்கு எங்கெங்கன்னா ஹெட்லைட் எல்இடி, டெயில் லைட்ஸ், அதுக்கப்புறம் இண்டிகேட்டர்ஸ் எல்லாமே எல்இடிக்கு வந்து கன்வெர்ட் ஆகிட்டாங்க. அண்ட் எல்லாருக்குமே ஒரு சின்ன நெகட்டிவ் இந்த MT-03ல என்ன இருக்குன்னா டெஃபினட்டாக டிஸ்பிளே தான். ஸ்டில் அந்த LCD டிஸ்பிளே தான் இருக்குது. KTM டியூக் 390க்கு வந்து TFT டிஸ்பிளே இருக்குது. கம்பேரிட்டிவ்லி காஸ்ட் வைஸும் சரி எல்லாமே ரொம்ப லோவாக இருக்கிற அந்த வெஹிக்கிளில் வந்து அவ்வளோ ஒரு அட்வான்ஸ்டான ஃபீச்சர்ஸ் வந்து லோடாக இருக்குது. எனக்கு ஸ்டில் இந்த வெஹிக்கிளில் வெறும் டியூவல் சேனல் ABS மட்டும்தான் இருக்குன்றது இருக்கும்போதே ஷாக்கிங்காக இருக்குது. ஏன்னா இதோட ப்ரைஸ் பாயிண்ட் எல்லாருக்குமே தெரியும். அண்ட் இது ஒரு பெர்ஃபார்மிங் வெஹிக்கிள். ஸோ டெஃபினட்டாக Yamahaலேருந்து வந்திருக்க ஒரு பெர்ஃபார்மிங் வெஹிக்கிளில் ஃபீச்சர்ஸ் வைஸ் வந்து இன்னும் கொஞ்சம் பேக்கில் இருக்குதுன்னு யோசிக்கும்போது எனக்கு ஒரு இதுதான். பட் மற்றபடி இந்தோனேஷியாவில் மேனுஃபேக்சர் ஆகி இந்தியாவுக்கு CBUவாக வர இந்த MT-03 பவர் பேக்டாக ஒரு பேரலல் ட்வின் இன்ஜின், அதாவது 327cc 42 ஹார்ஸ் பவரில் பேக் பண்ணும்போது அதோட பவர் டெலிவரி எல்லாருக்குமே ஒரு சர்ப்ரைசிங்காக இருக்கும். டெஃபினட்டாக R3 நிறைய பேர் வந்து ஓட்டியிருப்பீங்க ப்ரீவியஸ் R3. அதோட டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ரைட் குவாலிட்டியை மேட்ச் பண்ணுது. ஒரு சில நெகட்டிவ்ஸ் இருக்குது எனக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக அப்படின்னா ரைடிங் பாஸ்டரில் இருக்குது. ரைடிங் பாஸ்டர் வந்து ஒரு அப்ரைட்டான பாஸ்டர். இங்கே தான் வந்து ஆக்சுவல் லேகே வந்து பில்ட் ஆகுது. இங்கே தான் வந்து கன்ஃபியூஷனே லேக் ஆகுது. இதை வந்து நம்ம வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் டூரராக ஆக்சஸ் பண்ண முடியுமா, இல்லை சிட்டி கம்யூட்டராக இதை ஆக்சஸ் பண்ணுறதா, இல்லை டக் பண்ணி ஒரு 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 பவர்ஃபுல்லாக ஒரு ஃபுல் ஃபோர்ஸில் ஒரு ஜாய்ஃபுல்லான ஒரு ரைடை எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரியான ஆஸ்பெக்ட்ஸ்லாம் ஒரு பெரிய கொஷின் மார்க் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை தவிர்த்து வண்டியை வந்து ஓவர்லுக்காக பார்க்கும்போது எனக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக அந்த டெயில் செக்ஷன் Yamaha R3 இது எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிக்கும். பட் ஃபேரிங் வைஸ் பெருசாக எந்த ஒரு பில்டப்ஸ் கிடையாது. நேக்கட், அதை நேக்கடாகவே வச்சுருக்காங்க. நான் Yamahaவில் எனக்கு பிடிச்ச விஷயம் இந்த அலுமினியம் லீவர்ஸ் கொடுத்துருக்கிறது. ஸ்பெசிஃபிக்காக சீட்ஸ் வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம். ஏன்னா ரைடருக்குமே சரி பில்லியனுக்குமே சரி அது ப்ராப்பரான ஒரு சீட்டிங் கம்ஃபர்ட் இருக்குது. பில்லியனுக்கு வந்து ஒன்ஸ் நீங்கள் பழகிட்டீங்க அப்படின்னா மேபி உங்களுக்கு செட் ஆகிடலாம். ஏன்னா ஒரு வைடரான சீட்ஸு. முக்கியமாக இது ரைடருக்கு சொல்கிறேன். ஏன்னா R3 வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் டூரர் வெஹிக்கிள். ஸோ ஸ்போர்ட்ஸ் டூரருக்கு வந்து ஒரு ப்ராப்பரான சீட்டிங் வச்சுருக்கிறது Yamaha R3 மட்டும்தான் அந்த செக்மெண்ட்டில். ஏன்னா நீங்கள் வந்து ரொம்ப நேரம் ஒரு லாங் ட்ராவல் பண்ணும்போது அந்த பாஸ்டரில் சீட் சைடில் வந்து சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் ஒரு ட்ராவலில் வந்து நமக்கு கொஞ்சம் ஒரு ப்ராப்பராக வந்து நம்மளால் அது சப்போர்ட்டிவாக இருக்கும். அதுக்கப்புறம் கம்மிங் டு டேங்க், 14 லிட்டர் கெப்பாசிட்டி ஆஃப் ஃபியூல் இது கொடுத்துருக்காங்க. ஃபியூல் டேங்க் வந்திருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஃபியூல் எக்கனாமி வந்து கம்மியாக இருக்க பட்சத்தில் இந்த 14 லிட்டர்ஸ் கொஞ்சம் பெட்டரான ஆப்ஷன் தான். அண்ட் அதர் தென் தட் இன்ஜின், இந்த பேரலல் ட்வின் இன்ஜின் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணோம் அதுதான் ஒரு பெரிய கொஷின். ஸோ பேரலல் ட்வின் இன்ஜின் நம்ம R3 ட்ரைவ் பண்ணும்போது நமக்கு தெரியும். பட் எனக்கு MTயில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு. நான் சிட்டியிலேருந்து ஹைவேவை டச் பண்ணுற வரைக்கும் எனக்கு வந்து டோட்டலாக ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. லிட்ரலாக வண்டி வந்து இன்ஜின் இன்னும் ஹீட் ஆகலை. ரொம்ப சட்டில்டாக ஸ்லோவாக லோயர் RPMல புஷ் பண்ணி
அதை நம்ம கொண்டு வரும்போது ஒரு ஸ்மூத்தரான ஒரு கம்யூட்டர் வெஹிக்கிளாக தான் எனக்கு தெரிஞ்சது. சுத்தமாக ஸ்ட்ரெஸ் கிடையாது, நார்மலாக இருக்குது, அதாவது ரொம்ப ரிஃபைண்டாக இருக்குது, ப்ராப்பராக இருக்குது. ஸோ அப்படியே கட் பண்ணி ஹைவேக்கு வந்தேன். ஸோ ஹைவேக்கு வந்து அப்படி கொஞ்சம் அப்படியே, ஏன்னா பேசிக்காக நம்ம வந்து எந்த ஒரு வெஹிக்கிள் வந்து ஹைவேக்கு எடுத்துகிட்டு வந்தாலும் நமக்கு செட் ஆகணும், ஏன்னா ரைடரோடு அது செட் ஆகணும். அப்படின்னும் போது நம்ம பைக்கை வந்து கொஞ்சம் அப்படி எடுத்துகிட்டு வரணும்ல. எடுத்துகிட்டு வந்து ஒரு 10-15 கிலோமீட்டர்ஸ் எனக்கு ஒரு மைண்ட் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் கட் பண்ணால் ஒரு கியரை ட்ராப் பண்ணி வண்டி ஏற்றி அப்படி போகும்போது வண்டியோட பெர்ஃபார்மன்ஸ் அப்படியே பிரேக் ஆச்சு. டோட்டலாக ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பெர்ஸ்பெக்ஷன் அங்கே பில்ட் ஆச்சு. அது வந்து அன்எக்ஸ்பெக்டடாக இருந்துச்சு. ஏன்னா இந்த வண்டியை தான் நம்ம சிட்டியில் வந்து அப்படியே சட்டில்டாக இருந்தது, என்னப்பா அப்படின்ற மாதிரி. கட் பண்ணால் ஹைவேல வந்து ஒரு பவர் டெலிவரி இருந்தது. அங்கே எனக்கு வந்து மைண்ட் அப்படியே ஸ்ட்ரக் ஆயிடுச்சு. என்னடா இத்தனை நாள் நம்ம ஒன்று யோசித்தோம், ஸோ நம்ம இதை ஓட்டி பார்க்கும்போது ஒரு பெர்ஸ்பெக்ஷன் மாறும், அது எல்லாருக்குமே காமன் தான். பட் என்னடா இது, நீங்கள் சொன்னதை தாண்டி வண்டியில் ஒன்று இருக்குன்ற மாதிரி எனக்கு இன்ஜின் ப்ளீட்டாக சாட்டிஸ்ஃபைட். அந்த 9000 RPMல பவர் டெலிவரி ஆகிறது வந்து சூப்பராக இருக்குது. ஏன்னா நீங்கள் ஒரு லாங் ட்ராவல் பண்ணும்போதும் சரி, ஒரு ஃபன் ஃபேக்டராக வண்டி ஓட்டணும்னு நினைக்கும் போது ஒரு 2 கியரை ட்ராப் பண்ணி வண்டி ஏற்றும் போது அந்த பவர் டெலிவரி தான் ஆக்சுவலாக ஒரு பைக்கோட கேரக்டர். அதுதான் பைக்கோட கேரக்டர். பைக் வந்து எப்படி இருக்குது, சீட்டிங் அதெல்லாம் செகண்டரி. எனக்கு வந்து பர்சனலாக ஒரு பைக்கோட கேரக்டர் என்ன அப்படின்னா, நம்ம நினச்சதை பண்ணணும். நான் சிட்டியில் ஓட்டு வரும்போது எனக்கு சட்டிலாக இருந்தது. ஓகே, எனக்கு அந்த பர்ஃபார்மன்ஸ் போதும். அங்கே நான் வந்து இந்த வண்டியோட பெரிய பர்ஃபார்மன்ஸ் நான் எக்ஸ்பெக்ட் பண்ண போகிறது. பட் நான் ஹைவேன்னு வரும்போது நான் வந்து லிட்ரலாக ஒரு 600 இல்லை 300 ஒரு 100 கிலோமீட்டர்ஸே ட்ரைவ் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு ஃப்ரம் 0 to அந்த 100 கிலோமீட்டர் வரைக்கும் எனக்கு என் பைக் மேலே ஒரு வெறுப்பு வரக்கூடாது அப்படின்னா டெஃபினட்டாக அங்கே பவர் ஃபேக்டர் தான் ப்ளே பண்ணும். முக்கியமாக இந்த மிட்ரேஞ்ச் டார்க்கார். இந்த மிட்ரேஞ்ச் டார்க்கு தான் வந்து ஒரு ஆக்சுவலாக நம்மளோட ஒரு பைக்கோட ஒரு விஷயமே. அந்த மிட்ரேஞ்ச் டார்க்கை வந்து ரொம்ப அழகாக கேரி பண்ணியிருக்கு இந்த MT-03. ஏன்னா பவர் பேக்குடு அப்படின்னு நம்ம ஜஸ்ட் லைக் தட் ஒரு இனிஷியலை வச்சோ இல்லை டாப் அண்டை வச்சோ சொல்லிட முடியாது. அந்த வெஹிக்கிளை நம்ம எந்த லெவலில் ட்ரைவ் பண்ணுறோமோ நம்மளோட கேப்பபிலிட்டிக்கு ஏற்ற மாதிரி அந்த வெஹிக்கிள் நம்ம நினச்ச மாதிரி புஷ் பண்ண முடியும் அப்படின்னா தென் இட்ஸ் டிக். அதாவது ஒரு செக்லிஸ்ட், ஓகே சூப்பர் அப்படின்ற மாதிரி. எனக்கு இதோட இன்ஜின் பெர்ஃபார்மன்ஸ் லிட்டரலாக ரொம்ப சாட்டிஸ்ஃபைட். அண்ட் தென் நீங்கள் 12,000 RPM லிமிட்ஸை வந்து டச் பண்ணும்போது வெஹிக்கிள் வந்து ஒரு பீக்கான அக்ரெஷனை மீட் பண்ணும். ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் நினச்சி பார்க்காத மாதிரி இருக்குது லிட்டரலாக. ஏன்னா நீங்கள் வந்து MT-03 வந்து ஓட்டி பார்த்துருக்க மாட்டீங்க. ஜஸ்ட் லைக் ஓகே இது இப்படி இது இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துருப்போம். பட் ஓட்டி பார்க்கும்போது இது இவ்வளோ ஒரு கேப்பபிளான வெஹிக்கிள்ன்றது நமக்கு அந்த இடத்துல வந்து பிரேக் இன் ஆகுது. எலக்ட்ரானிக்ஸோட நெகட்டிவ்ஸ், எலக்ட்ரானிக்ஸ் இல்லாததே ஒரு நெகட்டிவ். ஏன்னா டியூல் சேனல் ABS மட்டும் ரீட்டைன் பண்ணி இவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான வெஹிக்கிளை வந்து நம்ம ஓட்ட முடியாது. இதுதான் உண்மை. ஏன்னா ஒரு பவர்ஃபுல்லான வெஹிக்கிளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நிறைய எலக்ட்ரானிக்ஸ் தேவை. அண்ட் அந்த ஸ்பீடில் தான் இப்போ என்டையர் மோட்டர் சைக்கிள் மார்க்கெட்டே வந்து போயிட்டுருக்கு. ஸோ மோட்டர் சைக்கிள் மார்க்கெட்ஸ் ஃபார் எக்ஸாம்பிள் நான் கம்பேரிட்டிவாக KTM Duke 390 எடுத்துக்கிறேன். 390 எடுக்கும்போது இந்த கரண்ட் ஜென்ரேஷன் வெஹிக்கிளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரைடிங் மோட்ஸ் ஆட் பண்ணிட்டாங்க, குவிக் ஷிஃப்ட் ஆட் பண்ணிட்டாங்க. இந்த வெஹிக்கிளில் ஈவன் ஸ்லிப்பர் கிளச் கூட கிடையாது. ஸோ அப்படின்னும் போது ஒரு ராவான CPU வெஹிக்கிள், இது ராவான ஒரு CPU இந்த லெவலில் ஒரு பவர் டெலிவரி பண்ணுது. ஒரு எக்ஸ்பெக்ஷனல் பிரேக்கிங் ஹை ஸ்பீட்ஸில் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. நீங்கள் லோ அண்டில் ஓகே, ஹை ஸ்பீட்ஸில் இன்ஜின் பிரேக்கிங்கை டிபெண்ட் பண்ணி மட்டும்தான் நம்மளால் இந்த வெஹிக்கிளை கண்ட்ரோல் பண்ண முடியும். இதுதான் ஆக்சுவல் பாயிண்ட். ஸோ நான் கம்பேர் பண்ண டியூக் வந்து அந்த ஃபீச்சர்ஸ் வந்து கொண்டு வந்தது ரீசன் என்ன அப்படின்னா, அது வந்து ஒரு மிடில் வெயிட் கேட்டகரி வெஹிக்கிளுக்கு வந்து அவ்வளோ ஃபீச்சர்ஸ் லோட் பண்ணி வெஹிக்கிள் அவ்வளோ கண்ட்ரோல்டாக கொடுக்குறாங்க. அப்படின்னும் போது இப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கேட்டகரி, இப்படி ஒரு 100% பெர்ஃபார்மிங் வெஹிக்கிளுக்கு ஏன் எந்த ஒரு எலக்ட்ரிக்கலான பில்டப்ஸ் இல்லைன்றது எனக்கு பர்சனலாக ஒரு ஹார்ட் பிரேக் தான். ஏன்னா ரொம்ப ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும். Yamaha கிட்டேருந்து ஒரு ப்ராடக்ட் வருது அப்படின்னா ஒரு ரிலேபிளான ஒரு ப்ராடக்ட் இருக்கும். ரிலேபிலிட்டி தாண்டி ஒரு ஆக்சசபிலிட்டி அண்டு எந்த லெவலில் அது ப்ராக்டிகாலிட்டி என்ஷூர் பண்ணுன்றது தான் என்னோட கன்சர்ன். Yamaha டெஃபினட்டாக இதை பற்றி யோசிக்கணுன்றது தான் என்னோடய பர்சனல் சாய்ஸ். அண்ட் அகெயின் பைக்கோட லுக்ஸ் பற்றி கிரிட்டிசைஸ் பண்ணுற அளவுக்கு இல்லை. ஏன்னா ஒரு சட்டில்டான ஒரு லுக், பர்ஃபார்மன்ஸ் வெஹிக்கிள்னே நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் தான் மாறும். பட் இது வந்து டைரக்ட் ஃப்ரம் இந்தோனேஷியா, யூனிவர்சல் மார்க்கெட்டை பேஸ் பண்ணி தான் Yamaha, Honda அவங்களோட ஃபேரிங்ஸ் இருக்கும். ஸோ யூனிவர்சல் மார்க்கெட்டில் இது ஒரு சட்டில்டான டிசைன். ரைடிங் பாஸ்டர்னு வரும்போது நான் சொன்ன மாதிரி தான் நார்மலாக ஒரு
MT-15 ஓட்டுற ஒரு ஃபீல் தான் இதுவுமே டெலிவர் பண்ணோம். மேபி கொஞ்சம் அப்ரைட்டாக இருக்குது. பட் எனக்கு அந்த ஃபீல் வந்து நான் இந்த வெஹிக்கிளில் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு அக்ரெஷன் இருந்தால் மட்டும்தான் இந்த பவரை என்னால் என்ஜாய் பண்ண முடியும். ஈவன் பேக் பெயின் வரது கூட சான்சஸ் இருக்குது. ஏன்னா கம்ப்ளீட் அப்ரைட்னு சொல்ல முடியாது. கரெக்டாக இது மிடில் ஸ்ட்ரக் ஆகிருக்கு. ஈவன் நம்ம ஆஃப்டர் மார்க்கெட்டில் இந்த ஹேண்டில் பார் ரேசஸ்க்கான அப்ரோச் வர மாதிரியும் சான்சஸ் அதிகம். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் லூக் அண்ட் கார்னர்ஸ்லாம் பார்த்து சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா மேபி இதோட சேல்ஸ் வந்து எங்கேயோ போயிருக்கும். அதுதான் ஆக்சுவல் ரீசன். பட் சேல்ஸ் போகாததுக்கு ஆக்சுவல் ரீசன் சொல்லணும் அப்படின்னா ப்ரைஸ் பாயிண்ட் 4.5 lakhs வந்து எக்ஸ் ஷோரூம். இஸ் இட் வேல்யூவான்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக வேல்யூ தான். ஏன் அப்படின்னா இதோட இன்ஜின் R3 டிஸ்கண்டினியூ பண்ணி மோர் தென் 7 years இருக்கும். மோர் தென் 6-7 years இருக்கும். பட் ஸ்டில் அந்த இன்ஜினோட ரிலையபிலிட்டிக்காகவே அதோட யூசஸ் தேடி வாங்குறாங்க. பட் நான் அவங்களுக்கு சொல்கிறது இதுதான், நீங்கள் வந்து யூஸ்டு வெஹிக்கிளுக்கு அரௌண்ட் 2.5 to 3 வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களா அந்த R3க்கு, நீங்கள் மோர் 2 lakhs போட்டு இந்த வெஹிக்கிளை லாங் டேர்மாக யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா டெஃபினட்டாக இது வந்து ஜஸ்டிஃபை பண்ணும். பட் மேபி ஒரு 4.5 lakhs வந்து உங்களோட பட்ஜெட்டில் அதிகமாக இருந்தாலும் நான் சொல்கிறது என்னென்னா குவாலிட்டி சைடு தான் அதோட ப்ரிஃபரன்ஸ் அதிகமாக இருக்கணும். மேபி நம்ம ஃபீச்சர்ஸ் பேக் பண்ணுறாங்க எல்லாமே ஓகே தான். பட் அந்த 4.5 lakhs இது வந்து ஒரு விஷயம் வருது அப்படின்னா அதில் என்ன இருக்குன்றது நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. ஸோ அந்த விஷயத்தை பற்றி தான், அந்த விஷயந்தான் இந்த வெஹிக்கிளில் நல்லா இருக்குதுன்னு நான் சொல்கிறேன். நம்ம பார்த்தோன்னே பெருசாக அட்ராக்ட் பண்ணி ஓகே எல்லாரோட ட்ரீம் பைக்காக மாறுமான்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக மாறாது. ஏன்னா Yamaha நம்மளை வந்து ஒரு ஃபேர்டு வெஹிக்கிளுக்கு வந்து அடிக்ட் பண்ணிட்டாங்க. நம்ம பேசிக்காக ஒரு R15 ஒரு R15 V2லேருந்து ஸ்டார்ட் பண்ணி சொல்கிறேன். ஒரு R15லேருந்து நான் சொல்கிறேன். R15 வந்து எல்லாருக்குமே ஒரு ட்ரீம் வெஹிக்கிள். ஏன்னா அதோட ஃபேரிங் லிட்டரலாக சொல்லணும் அப்படின்னா R15 இல்லைனா மிடில் கிளாஸ்க்கு ஒரு ஃபேர்டு வெஹிக்கிள் யோசிச்சு பார்க்குறதே, ஏன்னா அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பேக்கிங் இருக்கும். அந்தளவுக்கு ஒரு குவாலிட்டியாக இருக்கட்டும், இன்ஜின்ஸ் வந்து எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவ்வளோ ஒரு பவர்ஃபுல் பர்ஃபார்மிங் பைக்ஸ் ஃபேர்டு லைனப்பில் இருக்கும்போது நேக்கடுக்கான இன்ட்ரெஸ்ட் பிராண்ட் அவங்களோட R&Dயை ஃபோக்கஸ் பண்ணி இன்னும் யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து என்ன வேணும், அதுதான் ஒரு பிராண்ட். யங்ஸ்டர்ஸ்க்கு என்ன வேணுன்றது யோசிச்சா தான் அந்த பிராண்டோட என் ப்ராடக்ட் வந்து ப்ராப்பராக போய் ரீச் ஆகும். ஜஸ்ட் லைக் தட் வி ஹேவ் இன்ஜின்ஸ் வி ஆர் மேக்கிங் மணின்ற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரக் ஆயிடுவீங்க. MT-03 வந்து லிட்டரலாக ஸ்ட்ரக் ஆயிடுச்சு. இதோட ஃபேரிங் ஸ்டைல்ஸ் இல்லை நீங்கள் வந்து எலக்ட்ரிக்கலாக இம்ப்ரூவைஸ் பண்ணி இல்லை ப்ரைஸிங்கை வந்து டவுன் பண்ணிங்க அப்படின்னா ஸ்டில் Yamaha சான்ஸ் இருக்குது, மார்க்கெட்டை புஷ் பண்ணலாம், டெஃபினட்டாக புஷ் பண்ணலாம். Yamaha R3யோட லேட்டஸ்ட் அப்டேட்டில் பார்த்தாச்சு நமக்கு வந்து கலர்டு டிஸ்பிளே சேஞ்ச் பண்ணாங்க. அதுவுமே ஒரு பெரிய அப்டேட்டான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. பட் கலர் டிஸ்பிளேவோட அப்ஷிஃப்ட் குவிக் ஷிஃப்ட் கொடுத்துருந்தாங்க. அது ஒரு ப்ராப்பரான ஃபங்க்ஷனல் டூல். பிகாஸ் இந்த ஒரு பவர் கேட்டகரி பர்ஃபார்மிங் வெஹிக்கிளை வந்து நம்ம ஃபுல் ஸ்ட்ரெச் வந்து அதோட பிரேக் பண்ணும்போது கிளச் டைமிங்கில் தான் அதோட பவர் லேக்கே தெரியும். பட் அந்த மாதிரி குவிக் ஷிஃப்டர் கொடுக்கும்போது இன்னும் நம்மளால் க்ளீனாக அந்த டார்க்கை வந்து அச்சீவ் பண்ணி வண்டியை தூக்கிட்டு போக முடியும். ஸோ அந்த மாதிரியான அப்டேட்ஸ் வந்து MT-03க்கு டெஃபினட்டாக தேவை. இட்ஸ் மேண்டேட்ரி. ஸோ குவிக் ஷிஃப்டரும் தேவை, ட்ராக்ஷன் கண்ட்ரோல் ஆட் பண்ணணும், அண்ட் டிஸ்பிளே டெஃபினட்டாக சேஞ்ச் பண்ணணும். காஸ்மெட்டிக்ஸாக தாண்டி ஃபங்க்ஷனலாக Yamaha எந்த லெவலில் உள்ளே வராங்களோ டெக்னிக்கலாக அப்டேட்ஸோட அப்படி சேஞ்ச் ஆகும்போது டெஃபினட்டாக அவங்களோட சேல்ஸ் வந்து பீக்கில் இருக்கும். MT-03 பற்றி நம்ம வேறு என்ன பெருசாக பேசுகிறதுக்கு அப்படி இருக்குன்னா, இந்த 17-inch அலாய்ஸ் இட்ஸ் எ காமன். ஸ்ப்ராக்கெட்டிங் வந்து அதே R3யோட ஸ்ப்ராக்கெட்டிங். R3லேருந்து ஜஸ்ட் ஃபேரிங்ஸை மட்டும் ரிமூவ் பண்ணி வேறு ஒன்று சேஞ்ச் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் R3யை ட்ரைவ் பண்ணியிருப்பீங்க. ஸோ R3 என்ன டெலிவர் பண்ணுமோ, சூப்பராக டெலிவர் பண்ணுமோ, அது மேபி உங்களுக்கு பிடிச்சிருக்கலாம் R3யோட கேரக்டர். பட் MT-03 அதே வந்து சூப்பரானு சொல்ல முடியாது, ஓகே அதே வந்து டெலிவர் பண்ணோம் வேறு ஒரு ஆங்கிளில். நீங்கள் எதிர்பார்க்குற பர்ஃபார்மன்ஸ் இந்த வண்டியில் இருக்குது. பட் நீங்கள் எதிர்பார்க்குற இன்னொரு விஷயம் இதில் இல்லை. Yamaha R3 தான் MT-03. இந்திரன் சந்திரன்ற மாதிரி நேக்கடாக இருக்குது, அவ்வளோதான். ஃபேரிங்ஸ் இல்லை. ஹேண்டில் பார் பொசிஷன்ஸ் மாறி இருக்குது, ஹேண்டில் பாரே சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதில் இருக்கிற ஏரோடைனமிக்ஸ் இதில் இல்லை. நேக்கடுன்றதுனால ஹை ஸ்பீட்ஸில் விண்ட் பிளாஸ்டை ரெசிஸ்ட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அதுக்கும் ஆஃப்டர் மார்க்கெட் விண்ட்ஷீல்ட் சப்போர்ட் நமக்கு தேவை. ஸோ நீங்கள் MT-03 உங்களோட லிஸ்ட்டில் வச்சுருக்கீங்க அப்படின்னா டெஃபினெட்லி ஐ சஜஸ்ட்
கோ ஃபார் அ டெஸ்ட் ட்ரைவ். ஸோ டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுங்கள். கனெக்ட் ஆச்சு அப்படின்னா ப்ளீஸ் கோ வித் திஸ். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள்.